ஹாய் நண்பா நண்பீஸ், ஒரு வழியாக எல்லாம் 2 நாள் ட்ரிப்புக்கு பேக் பண்ணி வச்சுட்டேங்க. அதோட வாங்கின சிக்கனையும் கழுவி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மச்சான் வந்துட்டான். வந்தோடனே சிக்கனை பேக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டான். அதோட 2 விதமான சிக்கன் நம்ம ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு, ஒன்று க்ரீன் சில்லி சிக்கனும் ஒன்று வந்து ரெட் சில்லி சிக்கனும் நம்ம ரெடி பண்ணோம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அது கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு ரேப் பண்ணி எல்லாத்தையும் பேக் பண்ணி தனியாக வச்சுட்டோங்க. அதோட கீழே கார் பார்க்கிங்கு மொத்த வேத்தையும் அங்கேயே அசம்பிள் பண்ண சொல்லிட்டோம். எல்லா பசங்களும் வந்தோடனே ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ட்ரிப்பு போகிற வைப்பு கிடச்சிச்சுங்க. கேம்புக்கு வெளியே எல்லோரும் நம்மளே தான் பார்த்தாங்க. சரி இருந்தாலும் ஓகே நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு கார் எடுத்து கிளம்பிட்டோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.